இந்த வீடியோ போகிறேன்னா அப்பாச்சியில் பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை இருக்குது. பட் ஆனால் அந்த பிரச்சனையான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட்டில் தர்றப்ப அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது. ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பைக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக ஒரு நாய்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்கோம், டிக்கி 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 டிக்கின்ட்டு. நான் அந்த வீடியோ உங்களுக்கு அப்படியே ஆட் பண்ணுறேன், அதையும் பாருங்கள். அந்த நாய்ஸ் பார்த்தீங்கன்னா நான் அரெஸ்ட் பண்ணிட்டேன். அதுதான் பார்த்தீங்கன்னா டென்ஷனர். நான் கடைசியாக பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி டேப்பில் ஒரு போஸ்ட்டும் போட்டுருந்துருப்பேன். அந்த டென்ஷனர் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நாய்ஸுமே வரல. நான் இந்த வீடியோவை முடிச்சிருவோன்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ட்ரை பண்ணுறேன், முடியல. அதான் இன்றைக்கி ஈவினிங் எடுத்துடலான்னு சொல்லிட்டு ஹைவே பக்கம் வந்து நின்றுருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கி எடுத்தப்பையும் பைக் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றதை நான் காட்டியிருப்பேன். நான் அந்த கிளிப்பையும் அப்படியே உங்களுக்கு சைடில் போடுறேன், அந்த கிலோமீட்டரும் பாருங்கள். அண்ட் தென் வண்டி இப்போ எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றதை நான் அப்படியே காட்டுறேன். நான் லோக்கல் ஒர்க் ஷாப்லலாம் நிறையா போய் விசாரித்தேன். என்ன விசாரித்தேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கெட்டு பிரித்து வேலை பார்க்கணுமா, ஏன்னா என் வண்டியில் ஏற்கனவே ஆயில் லீக் இருக்கும் இன்ஜினை சுற்றி. நான் அந்த இதுவும் பாருங்களேன், அந்த வீடியோ ஃபோட்டேஜில் உங்களுக்கு தெரியும். என் வண்டியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆயில் லீக்கேஜ் இருக்கும். அதனாலையும் கூட என் வண்டியில் பெரிய பிரச்சனை இருக்குமோன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப நாளாக பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டென்ஷனர் மாற்றினால என் வண்டியில் பார்த்தீங்கன்னா நாய்ஸ் டோட்டல் அரெஸ்ட் ஆகும் நான் நினச்சி கூட பார்க்கல. இப்போதைக்கு அரெஸ்ட் ஆயிடுச்சு. அண்ட் தென் ஒரு 100 க்ரூஸ் பண்ணி ஓட்டியிருப்பானு கேட்டால் அவ்வளோ ஓட்டலை. பட் இருந்தாலும் ஆர்பிஎம் பார்த்தீங்கன்னா ஒரு 7000 8000 கிட்டத்தட்ட நான் வந்து ஓட்டினேன். நல்லாவே ஒரு 80 கிட்ட ஓட்டினேன். ஏன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 கிலோமீட்டர் ப்ளஸ் வந்து நான் ஓட்டி பார்த்துட்டேன். நல்லாவே தான் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா பைக்கில் பார்த்தீங்கன்னா சின்னதாக அப்கிரேட்லாம் பண்ணியிருக்கேன். வைசர் போட்டிருப்பேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி கையில் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரெண்டு விஷயம் தான் பண்ணியிருக்கேன் மேஜராக, மற்றபடி எதுவுமே பண்ணலை. அண்ட் இவ்வளோ தான் கைஸ். நான் டென்ஷனர் மாற்றினோடனே எனக்கு பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா எதுக்கு இந்த வீடியோ போகிறேன்னா அப்பாச்சியில் பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனை இருக்குது. பட் ஆனால் அந்த பிரச்சனையான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம இன்டர்நெட்டில் தர்றப்ப அந்த அளவுக்கு கிடைக்க மாட்டேங்குது தமிழில். அதுக்காக தான் நான் வந்து கண்டுபிடிச்சி மாற்றிட்டேன். அதனால் மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமேண்டா இந்த வீடியோன்றது அப்லோடுன்றது பண்ணுறேன். ஏன்னா டென்ஷனர் 331 ரூபா தான். அது வந்து மாற்றினால பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த சவுண்டு நின்றுச்சு. நான் பயந்துட்டு போய் மெக்கானிக் ஷாப்பில் கொடுத்துருந்தா எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு தான் கடைசி அந்த டென்ஷனர்ன்றதை பார்த்துருப்பாங்க. ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பைக்கு பார்த்தீங்கன்னா டென்ஷனருன்றது மாற்ற போகிறேன். இது பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்க புது டென்ஷனர். இது எதுக்காக மாற்றுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணுவேன். அந்த வீடியோ உங்களை கேட்டிங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு டிக்கி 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 நாய்ஸ் கேட்கும். என்ன தான் அந்த நாய்ஸ் கேட்டாலும் இந்த டென்ஷனரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 331 ரூபா. டிவிஎஸோட ஒரிஜினல் ப்ராடக்ட் தான் வாங்கியிருந்தேன். அண்ட் கைஸ், இது நம்ம வண்டியோட அந்த டென்ஷனர். இருந்தாலும் டென்ஷனர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த போல்ட்டு பார்த்தீங்களா ரொம்ப சலிஞ்சிருச்சு என்னோடய பழசில். அதனால் என்னால் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியல. இது ஆக்சுவலாக எங்கே இருக்கும்னா இன்ஜினில் வந்து நான் ப்ரீவியஸ் வீடியோ ஆட் பண்ணுவேன், அதில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியுதுங்களா? இங்கேருந்து தான் கழட்டிருக்கேன். நம்ம ஆயிலில் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியில் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக் இருக்குது. சாரி, மாற்றி சொல்லிட்டேன். பைக்கில் பார்த்தீங்கன்னா ஆயில் லீக் இருக்குது. அதனால தான் இவ்வளோ கொடூரமாக இருக்குது. டென்ஷனர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல ப்ளேஸ் ஆகிருக்கும். நான் கை வைக்கிற இந்த இடத்துல ப்ளேஸ் ஆகிருக்கும். இப்போ அங்கே தான் கைஸ் இந்த புதுசாக வந்து இன்ஸ்டால் பண்ண போகிறேன். லாஸ்ட்டாக நம்ம வண்டியில் எப்படி சத்தம் கேட்கும்னா கிணி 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 கிணின்னு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சத்தம் வீடியோ நான் அப்படியே அப்லோட் பண்ணுறேன். ஒரு 30 செகண்ட்ஸ் இருக்கும். அண்ட் இப்போ நான் பார்த்தீங்கன்னா புதுசாக இன்ஸ்டால் பண்ணிட்டு நாய்ஸ் ரெடியூஸ் ஆகுதான்னு பார்க்க போகிறேன். எதுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா கைஸ், தமிழில் யாருமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அதாவது சொல்லியிருக்காங்க, ஆனால் அப்பாச்சி வச்சு யாரும் ப்ராப்பராக சொன்னதில்லை. ஏன்னா அப்பாச்சியில் இந்த மாதிரி பிரச்சனைங்க நிறையாவே இருக்குது. ஆயில் லீக் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லாம் நிறையா பிரச்சனையாக இருக்கட்டும். அதான் நம்ம மாத்திரமே எதுக்கு ஒரு வீடியோ பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பண்ணுறேன் கைஸ். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதுசை இன்ஸ்டால் பண்ணிட்டு நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன் கைஸ். அண்ட் எப்படி இதை நான் கலட்டினேன்னு சொல்லலை பார்த்தீங்களா? இந்த பக்கம் ஒரு 10 சைஸ் போல்டு, அங்கிட்ட ஒரு 10 சைஸ் போல்டு, அவ்வளோதாங்க கைஸ். ஈஸியாக நம்மளே வந்து பார்த்திங்கன்னா தேவைப்படுற டூல்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10-12 ரிங்ஸ் போதும் கைஸ். நம்மளே பொறுமையாக கழட்டிடலாம். ஸ்லிப் ஆகாமல் விளாட்டோம்னா ஈஸியாக கழட்டிடலாம் கைஸ். அவ்வளோதான். மற்றபடி இது ஒரு மேஜரெல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் தான் பண்ணணுன்றதுலாம் கிடையாது. பொறுமையாக நம்மளே உட்காந்து கழட்டினோம்னா கழட்டிடலாம். ஒன்றை வந்து இந்த பக்கம் வச்சே கழட்டிக்கலாம். இன்னொன்றுக்கு டேங்க் அந்த சைட்லேருந்து, அதாவது இங்கே தெரியுது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரீ ஸ்பேஸ் நிறையாவே இருக்குது பார்த்திங்களா, அங்கிட்டிருந்து உள்ள கூடி கழட்டிக்கிறலாம் கைஸ். இப்போ நான் புதுசு மாட்டிட்டு சவுண்டு மாறினாலும் கட்டுறேன், மாறலைனாலும் கட்டுறேன். சவுண்டு மாறலாட்டினா அடுத்ததான் நம்ம டைவிங் செயின் அந்த மாதிரி அதெல்லாம் ஓவர் மெக்கானிக்கிட்ட கொடுத்து தான் நம்ம பண்ணணும். அதெல்லாம் நம்மளால் எதுவும் கை வைக்க முடியாது. மேஜராக இது வந்து நம்மளாக மாற்றி பார்க்கலாம். இன்கேஸ் உங்கள் வண்டியிலும் இந்த நாய்ஸ் இருக்குன்னா டென்ஷனர் அட்ஜஸ்ட் பண்ணால் சரியாகும்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த டென்ஷனை சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். இது நம்மளுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா காமிச்சிருப்பேன் ஏற்கனவே
331 ரூபா. நான் வளவலன்னு பேசாமல் பார்த்தீங்கன்னா கைஸ் அப்படியே இன்ஸ்டால் பண்ணிட்டு நாய்ஸ் குறையுதா இல்லையான்னு காட்டுறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் வண்டியில் நிறைய அப்கிரேட்ஸ்ன்றது பண்ணிகிட்ருக்கேன். மேலே பார்த்தீங்களா அது வைசர் ஏற்கனவே போட்டிருப்பேன். அண்ட் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது இன்னும் முடியல ப்ராப்பராக. அடுத்ததெல்லாம் அப்படியே அசிங்கமாக தான் தெரியும். நான் இந்த டென்ஷனரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு காமிக்கிறேன் கைஸ். சவுண்டு மாறுதா இல்லையா, மாறினாலும் காட்டுறேன், மாறாட்டியும் காட்டுறேன். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா டென்ஷனருன்றது மாற்றிட்டேன், புதுசு தான் போட்டிருக்கேன். பழசு வந்து நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. அண்டு நாய்ஸ் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கேட்க வைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இப்போ புதுசு கைஸ், உங்களுக்கு அந்த ஒரு போல்டு மட்டும்தான் தெரியும் புதுசு. இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இதை மாட்டினதோடு நான் நிப்பாட்ட போகிறதில்ல. இதை வச்சு நான் பார்த்தீங்கன்னா ட்ரையல் பண்ணிவிட்டு எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன், ஓட்டினதுக்கப்புறமும் நாய்ஸ் கேட்குதா இல்லையா எல்லாமே நான் தரவாக செக் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறேன். அதனால் பார்த்துக்கோங்க, புதுசு தான் போட்டிருக்கேன். இப்போ நாய்ஸ் கேட்டு பாருங்கள். நான் எதுவும் பேச மாட்டேன், வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு நான் நாய்ஸ் மட்டும் காட்டுவேன். கைஸ் நீங்கள் கேட்டதுக்கும் இப்போ கேட்டதுக்கும் வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் கேட்டதையும் இப்போ கேட்டதையும் பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையுமே மெர்ஜ் பண்ணி நான் வீடியோ போட பார்க்குறேன். அப்போ உங்களுக்கு எதுவும் டிஃப்ரென்ஸ் தெரியுதான்றதை பாருங்கள். எனக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியுது. கிணி அந்த அதை டக்குன்னு கேட்டுச்சு. இப்போ அந்த சத்தம் இல்லாத மாதிரி தான் தெரியுது. நான் வந்து இப்போ வண்டி எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்றதை அப்படியே லைவில் காட்டுறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இது எப்போவுமே ட்ரிப்பில் தான் இருக்கும். நான் காட்டிடுறேன் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்ட்டு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா 49,951 ஓடி இருக்குது. நான் வந்து இன்றைக்கி டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கைஸ் 17, அதாவது மாட்டு பொங்கலுக்கு அடுத்த நாள். நான் வந்து ஒரு 3 நாள்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீக் சாட்டர்டே வரையும் ஓட்டிட்டு சாட்டர்டே பார்த்திங்கன்னா ஒரு ரிவ்யூன்றது எடுக்கிறேன். அதுக்குள்ளே எவ்வளோ கிலோமீட்டர் ஓட்டுறனோ அது எல்லாத்தையுமே கணக்கில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இன்ஜின் நாய்ஸ் இப்படியே இருக்கான்றது வீடியோ எடுத்து அப்படியே நான் உங்களுக்கு லைவில் அப்டேட் பண்ணுறேன் கைஸ். இந்த கிளிப்பு பார்த்தீங்கன்னா டே 2ல் ஷூட் பண்ண கிளிப்பு. அண்ட் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு தான் காட்டுவேன். நான் கம்பெனிக்கு போகிறதுக்கப்புறம் நான் ஷூட் பண்ணது. கடைசியில் பாருங்கள் எவ்வளோ கிலோமீட்டர் டோட்டலாக நான் ஓட்டிட்டு சொல்கிறேன்றதும் நாய்ஸ் சேஞ்ச் ஆனதை நீங்களே பாருங்கள். கைஸ் அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா டே 3யோட கிளிப்பு. நான் 2 நாள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அடித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 டேஸ் கிட்டே எடுக்கலை. நாய்ஸ் ஒன்றும் சேஞ்ச் ஆகலாம். நான் ஃபைனலாக சொல்லிடுவேன் பாருங்கள். டோட்டலாக எத்தனை கிலோமீட்டர் ட்ரைவல்ன்றது எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 154 கிலோமீட்டர் நான் ட்ரைவல் பார்த்துருக்கேன். இது வரையும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே கிடையாது. நான் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் டென்ஷனர் சேஞ்ச் பண்ணது பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் தான் எனக்கு கிடச்சிருக்கு. ஆனால் ஆயில் வைக்கிறது நிறையா இருக்குது. அது வந்து ஆயில் சீல் இருந்துச்சு. சூன் ஆயில் சீலும் மாற்றலான்னு இருக்கேன். நீங்களே பாருங்கள் லைவாக இந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்றது டென்ஷனர் மாற்றி நான் நல்ல வேலை ஹெட்டு ஓப்பன் பண்ணி மெக்கானிக்கிட்ட போகல. எதுக்கும் நீங்கள் வந்து ஒரு ப்ரிகாஷன் தான். நீங்களே அந்த டென்ஷனரை பார்த்தீங்கன்னா 2 10 சைஸ் போல்டு தான். நான் உங்களுக்கு கிளியராக சொல்லியிருப்பேன். அந்த போல்டை ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே அந்த புது டென்ஷனர் அந்த இடத்துல வைக்கிறது தான். மற்றபடி எந்த ஒரு வேலையுமே பண்ண போகிறது கிடையாது நம்ம. ஓகே கைஸ், நான் வந்து அப்படியே எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு அப்படியே ஃபர்தராக அதில் ஷேர் ஆகும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ராவல் வீடியோ, அதுக்கப்புறம் பைக் ரிவ்யூ வீடியோஸ்லாம் போட்டிருப்போம். கொஞ்சம் ரெகுலராக போடாமல் இருந்திருப்போம். இனிமேல் பார்த்தீங்கன்னா ரெகுலராக போட ட்ரை பண்ணுவோம். அண்ட் சூன் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார் ரிவ்யூஸும் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கோம் கைஸ். சீக்கிரம் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு அப்டேட் பண்ணுவோம். அதுக்கேற்ற கேஜெட்ஸ்லாம் வாங்கி. ஓகே கைஸ், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் இதோட என் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் கைஸ்.